இந்த வீடியோவில் தெரிகிற இந்த ரெண்டு புயலுக்கும் ஏதாவது டிஃபரன்ஸ் உங்களால் கண்டுபிடிக்க முடியுதா? இந்த வட அரைக்கோளத்தில் பார்த்தீங்கன்னா, அதாவது ஈக்குவேட்டர் லைன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கற்பனை கோடு தான் பார்த்தீங்கன்னா பூமியை ரெண்டு பகுதிகளாக பிரிக்குது. ஒன்று வட அரைக்கோளம், இன்னொன்று தென் அரைக்கோளம். இந்த வட அரைக்கோளத்தில் உருவாகிற சூறாவளிகள் பார்த்தீங்கன்னா ஆன்டி கிளாக் வைஸில் சுற்றும், அதாவது கடிகாரத்துக்கு எதிர் திசையில் சுற்றும். இதுவே தென் அரைக்கோளத்தில் உருவாகிற சூறாவளி பார்த்தீங்கன்னா கடிகார திசையில் சுற்றும், அதாவது கிளாக் வைஸில் சுற்றும். ஏன் சூறாவளிகள் இந்த மாதிரி சுற்றுது? அதே மாதிரி இந்த ஈக்குவேட்டர் லைனையும் இது வரைக்கும் எந்த சூறாவளியும் கிராஸ் பண்ணதே கிடையாதாம். இதுக்கான காரணங்கள் என்ன? ஏன் இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்குது? வாங்க இன்னைக்கு வீடியோவில் பார்த்துடலாம். இதுக்கான பதில் தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் முதல்ல சூறாவளிகள் எப்படி உருவாகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும், ஏன் இது சுழலுது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். பட் வெயிட், நான் ஏன் அதை சூறாவளினே சொல்லிக்கிட்டு இருக்கேன்? நம்ம நியூஸ்லாம் புயல் அப்படின்னு தானே சொல்லுவாங்க. அப்போ இந்த புயல்னா வேற, சூறாவளினா வேறையா? இதுங்களுக்கு ஏதாவது டிஃப்ரென்ஸ் இருக்கா? ஸோ இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருக்கு. சைக்ளோன், டைஃபூன், டொர்னாடோ, ஹுரிக்கேன், மான்சூன் இப்படின்னு இதுக்கு நிறைய பேர் இருக்கு. இதில் இந்த சைக்ளோன், டைஃபூன், ஹுரிக்கேன் இது மூணுமே பார்த்தீங்கன்னா சேம் தான். பட் இது எங்கே உருவாகுங்கிறத பொறுத்து அதோட நேம் சேஞ்ச் ஆகும். இப்போ அட்லாண்டிக் ஓசன் அப்புறம் நார்த் ஈஸ்ட் பசிபிக் ஓசனில் ஃபார்ம் ஆச்சுன்னா அதை ஹுரிக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவே நார்த் வெஸ்ட் பசிபிக் ஓசனில் ஃபார்ம் ஆச்சுன்னா அதை டைஃபூன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவே சவுத் பசிபிக் அண்ட் இந்தியன் ஓசனில் ஃபார்ம் ஆச்சுன்னா அதை சைக்ளோன் அப்படின்னு சொல்லுவோம். பட் இது எல்லாமே சேம் தான், வெப்பமண்டல சூறாவளிகள் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைனா டிராபிக்கல் சைக்ளோன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இந்த டொர்னாடோ அப்படிங்கிறது லேண்டில் ஃபார்ம் ஆகும். இது அந்த அளவுக்கு பெருசாக இருக்காது, பட் பவர்ஃபுல்லாக இருக்கும். இதை நம்ம யூஎஸ்ஏல அதிகமாக பார்க்கலாம். அதே மாதிரி இந்த மான்சூன்ங்கிறது பார்த்தீங்கன்னா பருவமழைகள், இது நம்மளோட சவுத் ஏசியாவில் அதிகமாக உருவாகும். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இதுங்களுக்குள்ள டிஃபரன்ஸ். சரி, இந்த புயல் எப்படி தான் உருவாகுது? முதல்ல புயல் உருவாகிறதுக்கு ஒரு சில கண்டிஷன்ஸ்லாம் இருக்கு. ஒன்று, மிகப்பெரிய அளவில் வாட்டராலான ஏரியா இருக்கணும், அதாவது கடல். ரெண்டாவது, அந்த வாட்டரோட டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா 26.5 டிகிரி செல்சியஸ்க்கு மேலே இருக்கணும். ஸோ இதுக்கப்புறம் நம்ம ஸ்கூல் புக்கில் படித்த மாதிரி இந்த கடல் தண்ணி சூடாகி ஆவியாகி மேலே போய் குளிர்ந்து நம்மளுக்கு மழையாக பொழியுது. பட் ஒரு புயல் உருவாக அங்கே லோ ப்ரெஷர் இருக்கணும். இப்போ இந்த சூடான தண்ணி ஆவியாகி மேலே போகுதுல்ல, அப்படி மேலே போகும்போது கீழே ஒரு வெற்றிடம் உருவாகுது. இந்த வெற்றிடத்தை ஃபில் பண்ணுறதுக்கு சுற்றி உள்ள ஏர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில் நோக்கி வரும். பட் அதுவும் சூடாகி மேலே போகும், மறுபடியும் நம்மளுக்கு வெற்றிடம் உருவாகும், மறுபடியும் இந்த வெற்றிடத்தை ஃபில் பண்ணுறதுக்கு சுற்றி உள்ள ஏர்லாம் வரும். இந்த மாதிரி இந்த ப்ராசஸ் கண்டினியூஸாக நடந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இது மிகப்பெரிய அளவில் மேகக்கூட்டங்களை உருவாக்கும். இதுதான் நம்மளுக்கு புயலா மாறுது. இந்த புயலில் பார்த்தீங்கன்னா 3 பார்ட்ஸ் இருக்கும். ஐ வால், அப்புறம் ரெயின் பேண்ட்ஸ். இந்த ஐயோட டயாமீட்டர் பார்த்தீங்கன்னா 30லேருந்து 60 கிலோமீட்டர் வரை பெருசாக இருக்கும். இந்த ஐக்குள்ள பார்த்தீங்கன்னா பீஸான காமான கிளைமேட் தான் இருக்கும். அப்புறம் இந்த ஐ வாலில் பார்த்தீங்கன்னா இடி மின்னல், ஸ்ட்ராங்கான விண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்கும். இது இந்த ஐயை சுற்றி ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும். அப்புறம் இந்த ரெயின் பேண்ட்ஸ் புயலோட அவுட்டர் கோர்னே சொல்லலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய மேகங்கள் இருக்கும். இது இந்த புயலை இன்னும் பெருசு பண்ணிக்கிட்டே இருக்கும். இந்த புயல் எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னா அதை கேட்டகரி வைஸாக பிரிச்சிருப்பாங்க. அதாவது கேட்டகரி 1லேருந்து கேட்டகரி 5 வரை இதை பிரிச்சிருப்பாங்க. இருக்கிறதுல கேட்டகரி 1 தான் லோ, கேட்டகரி 5 தான் இருக்கிறதுலே ஹை. இது வரைக்கும் இந்தியாவை தாக்குன மிகப்பெரிய புயல் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ராமேஸ்வரம் சைக்ளோன் தான். கிட்டத்தட்ட 240 கிலோமீட்டர் வேகத்துக்கு காத்தோட வேகம் இருந்ததா சொல்லப்பட்டுச்சு. சரி, இந்த புயல் எதனால சுழலுது? இது ஃப்ளாட்டாகவே வரலாம்ல, ஏன் இது ஸ்பின் ஆகுது? இதுக்கான காரணம் தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் கொரியாலிசிஸ் எஃபெக்ட் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஒரு சர்க்கிளை எடுத்துக்கோங்க. இதோட சென்டர் பாயிண்ட் இதுதான். இதில் ஏன்னு ஒரு பாயிண்ட் இருக்கு, பின்னு ஒரு பாயிண்ட் இருக்கு. சென்டர் பாயிண்ட்லேருந்து பாயிண்ட் ஏ ரொம்ப தூரத்தில் இருக்கு, பாயிண்ட் பி கிட்டக்க தான் இருக்கு. ஒரு 5 செகண்ட்ல இந்த சர்க்கிள் ஒரு ரெவல்யூஷனாக கம்ப்ளீட் பண்ணுதுன்னு வச்சுக்குவோம். இப்போ பாயிண்ட் ஏ இவ்வளோ டிஸ்டன்ஸ் டிராவல் பண்ணுது, பட் பாயிண்ட் பி இவ்வளோ டிஸ்டன்ஸ் தான் டிராவல் பண்ணுது. இப்போ இந்த சென்டர் பாயிண்ட்லேருந்து பாயிண்ட் ஏ ரொம்ப தூரத்தில் இருந்தாலும் ஒரு ரெவல்யூஷனை பாயிண்ட் பி மாதிரி அதுவும் 5 செகண்ட்ல தான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கு. ஸோ கண்டிப்பாக அது பாயிண்ட் பியோட ஸ்பீடாக தான் ட்ராவல் பண்ணியிருக்கணும். ஸோ இந்த சர்க்கிளுக்கு பதிலாக இப்போ எர்த்தை ரீப்ளேஸ் பண்ணி பார்ப்போம். இப்போ இந்த சென்டர் பாயிண்ட் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஸ்லோவாக தான் ஸ்பின் பண்ணுவாங்க. பட் இதுவே ஈக்குவேட்டர்கிட்ட இருக்கிறவங்க ரொம்ப ஸ்பீடாக ஸ்பின் பண்ணுவாங்க. இதுவே ஃப்ளாட் மேப்பில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இந்த சென்டரில் உருவாகிற ஆரோஸ் பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகும். பட் சென்டர்லேருந்து தள்ளி போக போக அதோட ஸ்பீடு கம்மியாகும். இப்போ இந்த ஈக்குவேட்டரில் ஒரு கிளவுட் ஃபார்ம் ஆகுதுன்னு வச்சுக்குவோம். இது இப்போ நார்த் போல நோக்கி நகர ஆரம்பிக்குது. இப்போ இது ஈக்குவேட்டர்லேருந்து தள்ளி போக போக இதை சுற்றி உள்ள மேகங்களோட ஸ்பீடு கம்மி
கம்மியாக தான் இருக்கும். பட் இந்த மேகம் வந்து மற்ற மேகங்களை விட ஸ்பீடாக தான் வந்து ட்ராவல் ஆகும். அதே மாதிரி நார்த் போலில் உருவாகி ஈக்குவேட்டர் பக்கம் வர மேகங்கள் பார்த்திங்கன்னா இதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கும். அந்த மேகத்தோட ஸ்பீடு வந்து கம்மியாக இருக்கும். பட் சுற்றி உள்ள மேகங்கள் வேகமாக மூவ் ஆகும். ஸோ ஈக்குவேட்டரை நெருங்கி போக போக நீங்கள் பின்னுக்கு தள்ளப்படுவீங்க. இதுவே ஈக்குவேட்டர்லேருந்து தூரமாக போக போக நீங்கள் முன்னாடி தள்ளப்படுறீங்க. ஸோ இப்போ வந்து இங்கே வந்து ஒரு லோ ப்ரெஷர் உருவாகுதுன்னு வச்சுக்கோங்க. அதாவது இங்கே சுற்றி உள்ள ஏர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பகுதியை நோக்கி தான் வரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஈக்குவேட்டர்லேருந்து வர மேகம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரைட்டில் வந்து டிஃப்ளைட் ஆகும். இதுவே நார்த் போல்லேருந்து வர மேகங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லெஃப்ட்டில் டிஃப்ளைட் ஆகும். ஸோ இதோட ரிசல்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சர்க்குலர் மோஷனில் ஒரு ஏர் கரண்ட் அங்கே உருவாகுது. ஸோ இது பார்த்தீங்கன்னா நார்த் போலில் வந்துட்டு ஆன்டி கிளாக் வைஸில் வந்து சுற்ற ஆரம்பிக்கும். பட் இதுவே சவுத் போலில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மேலேருந்து வர மேகங்கள் பார்த்தீங்கன்னா ரைட் சைடு வந்து டிஃப்ளைட் ஆகும். இதுவே கீழேருந்து வர மேகங்கள் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு வந்து டிஃப்ளைட் ஆகும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கிளாக் வைஸில் வந்து ரொட்டேட் ஆகும். இதைத்தான் நம்ம வந்து கொரியோலிசிஸ் எஃபெக்ட் அப்படின்னு சொல்கிறோம். இதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த மேகங்கள் சுழல ஆரம்பிக்குது. இப்போ இந்த ஈக்குவேட்டர் பகுதியில் பார்த்தீங்கன்னா ஸ்பீடு வந்து அதிகமாக இருக்கும்னு சொன்னீங்களே, அப்போ வந்து ஈக்குவேட்டர் கிட்ட போக போக புயலும் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குமா அப்படின்னு நீங்கள் வந்து கேட்கலாம். ஆனால் பூமியோட ஒரு சேஃபான இடம், அதாவது எனக்கு புயலே பிடிக்காது, புயலே வேணாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த ஈக்குவேட்டர் பகுதி தான் உங்களுக்கான சேஃபான இடம். ஏன்னா இந்த ஈக்குவேட்டர்லேருந்து 300 கிலோமீட்டர் தூரத்துலையும் எந்த ஒரு புயலும் ஃபார்ம் ஆகாது. அதே மாதிரி இந்த புயல்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஈக்குவேட்டரை வந்து கிராஸ் பண்ணதும் கிடையாதாம். ஏன் வந்து ஈக்குவேட்டர் பகுதியில் வந்து புயல்கள் ஃபார்ம் ஆக மாட்டேங்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே வந்து கொரியோலிசிஸ் எஃபெக்ட் வந்து ரொம்பவே வீக்காக இருக்குமா. என்னதான் புயல் ஃபார்ம் ஆக வார்ம் வாட்டர் இருந்தாலும் புயல் சுழல்றதுக்கு அந்த கொரியோலிசிஸ் எஃபெக்ட் தான் முக்கியமான காரணமாக இருக்குது. ஸோ அது இல்லாதனால ஈக்குவேட்டர் பகுதியில் புயல் வந்து ஃபார்ம் ஆகாது. சரி, ஃபார்ம் தான் ஆக முடியல, ஏன் வந்து இது வரைக்கும் ஒரு புயல் கூட ஈக்குவேட்டரை கிராஸ் பண்ணலை அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இப்போ வட துருவத்தில் உருவாகிற சூறாவளிகள் பார்த்தீங்கன்னா ஆன்டி கிளாக் வைஸில் சுற்றும். இதுவே தென் துருவத்தில் உருவாகிற சூறாவளி பார்த்தீங்கன்னா கிளாக் வைஸில் சுற்றும். இப்போ இந்த வட துருவத்தில் உருவாகிற சூறாவளி தென் துருவத்தை நோக்கி போகுதுன்னு வச்சுக்குவோம். இப்போ இந்த புயல் வந்து ஆன்டி கிளாக் வைஸில் சுற்றுது. இப்போ இது வட துருவத்துலேருந்து ஈக்குவேட்டரை கிராஸ் பண்ணி தென் துருவத்துக்கு போச்சுன்னா கிளாக் வைஸில் சுற்ற ஆரம்பிக்கணும். அப்போ இது ஃபஸ்ட்டு அந்த ஸ்பின்னை வந்து ஸ்டாப் பண்ணிவிட்டு ஆன்டி கிளாக் வைஸ்லேருந்து கிளாக் வைஸ்க்கு மாறணும். அப்படி எந்த புயலாவது இந்த மாதிரி ஸ்டாப் பண்ணிவிட்டு ஆன்டி கிளாக் வைஸ்லேருந்து கிளாக் வைஸ்க்கோ இல்லை கிளாக் வைஸ்லேருந்து ஆன்டி கிளாக் வைஸ்க்கோ மாறுச்சுன்னா அந்த புயல் வலுவழுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த புயல்கள் வந்து ஈக்குவேட்டர் கிட்ட போனாலே கொரியாலிசிஸ் வீக்காக இருக்கனால அது வலுவழுக்க ஆரம்பிச்சிடும். இதனால தான் இந்த புயல்கள் வந்து இது வரைக்கும் ஈக்குவேட்டரை கிராஸ் பண்ணதே கிடையாது. இந்த கொரியாலிசிஸ் எஃபெக்ட்னால வந்துட்டு புயல்கள் வந்து ஈக்குவேட்டர் கிட்டே போகாது. பட் ஒரு சில கண்டிஷன்ஸில் சில புயலால் வந்து ஈக்குவேட்டரை கிராஸ் பண்ண முடியுமா, அதைத்தான் வந்து பெர்ஃபெக்ட் ஸ்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு மீடியராலஜி ப்ரொஃபஸர் என்ன சொன்னான்னா ஒரு சில பெர்ஃபெக்டான கண்டிஷன்ஸ் அமைஞ்சிச்சுன்னா இந்த புயலால் ஈக்குவேட்டரை கிராஸ் பண்ண முடியும், அதைத்தான் வந்து பெர்ஃபெக்ட் ஸ்டோம் அப்படின்னு அவர் சொன்னார். பட் இது வரைக்கும் வரலாற்றில் இப்படி ஒரு நிகழ்வு நடந்தது கிடையாது. ஸோ இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் வந்து உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் ஆசையாக இருந்தால் நம்மளோட சேனலை வந்து லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படின்னா தான் ஃபியூச்சரில் உங்களுக்கு வந்து நிறைய அப்டேட்ஸ் வரும். மீண்டும் இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.